Hi, welcome and welcome back to our channel with Lavdavya. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு என்னோட DIMl vlog வந்து போஸ்ட் பண்றேன். இது வந்துட்டு एक्चुअली என்னோட டே வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். சோ மார்னிங் எந்திரச்சுமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட டே வந்து பாசிட்டிவா நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய இன்ட்ரஸ்ட் இருக்கும் அவங்களோட டேவை வந்து பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்றதுக்கு. என்னோட இன்ட்ரஸ்ட் வந்துட்டு பெட்ஸ் தான். என்னோட டைமை வந்து இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஆக்சுவலி இவ வந்து பார்த்திங்கன்னா கியாரா, இவரோட அம்மாவுக்கு தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஃபீட் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே பிஜனுக்கு வந்து ஃபீட் பண்ணும்போது அவள் ஹண்ட் பண்ண வந்தால் அப்போ அவளுக்கு ஃபீட் பண்ண ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் வந்து குட்டி போட்டு எங்ககிட்டே வந்து இப்போ ஷெல்டர் அப்படின்னு பார்த்தா இப்போ அவளுக்கு வந்து எங்களோட வீடு தான். ஸோ இவ கூட வந்து நாங்கள் வந்து மார்னிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், இந்த மாதிரி இரிட்டேட் பண்ணி விளையாடுவோம். ஆக்சுவலி இவங்கெல்லாம் ஸ்ட்ரே கேட்ஸ் தான். ஸ்ட்ரே கேட் டாக்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் ஃபீட் பண்ணுறோம். யாருன்னே தெரியாது இவங்கெல்லாம், பட் ஸ்டில் வந்து எங்களுக்கு மேலே அவங்க காமிக்கிற லவ், நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற லவ், இதெல்லாமே வந்து எங்களுக்குள்ளே ஒரு பாண்டிங் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அதுதான் என்னோடய டேவை வந்து ரொம்பவே பாசிட்டிவாக வந்து மாற்றும். கண்டிப்பாக நம்ம எல்லாரோட லைஃப்லேயும் வந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதெல்லாம் தாண்டி வந்து நம்ம இவங்க எல்லாரையும் லவ் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம்லாம் ஒன்றுமே இருக்காது. ஆக்சுவலி இவங்களோட அதிகபட்ச வந்துட்டு நீட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷெல்டர் அண்ட் வந்துட்டு ஃபுட் தான். ஸோ அது ரெண்டுமே நம்ம வந்து கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க எல்லாருமே டெய்லி எங்கள் வீட்டை தேடி வர்றாங்க. ஸோ நாங்களும் அவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிடும் போது அது வேறு லெவல் ஹாப்பினஸ் கொடுக்குது. ஆக்சுவலி அது ஃபீல் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது வரைக்கும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஃபீட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் எங்களோட ரொட்டீனை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது நான் மார்னிங் வந்து ஒரு அரௌண்ட் 9 o'clock அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஸ்விங்கில் உட்காந்துட்டு வெளியில் நேச்சர் பார்த்துட்ருப்பேன். ட்ரீஸ் அண்ட் பேர்ட்ஸ்லாம் நிறையா இருக்கும், ஸோ அதெல்லாம் பார்த்துட்ருப்பேன். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு என்னோடய ரொட்டீன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். எவ்ரி மார்னிங் எந்திரிக்கும் போதே என்னோடய பெட் இப்படி தான் இருக்கும். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து நல்லா உருண்டு பண்ணிட்டு தூங்குவாங்க, அதனால் என் பெட் எப்போதுமே இப்படி தான் இருக்கும். ஸோ எவ்ரி வீக்கெண்ட் மட்டும் வந்துட்டு நான் பெட் ஸ்ப்ரெட் வந்து சேஞ்ச் பண்ணுவேன். ஸோ அன்றைக்கி வந்துட்டு ஒரு சாட்டர்டே நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் இந்த வீடியோ ஆக்சுவலி. ஸோ அன்றைக்கி வந்துட்டு என்னோடய பெட் ஸ்ப்ரெட் வந்து நான் சேஞ்ச் பண்ணிவிட்டேன். பெட் ஸ்ப்ரெட் போகிறதுலேயே எனக்கு ரொம்ப ஒரு கடுப்பான வேலைன்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொருகி விட்டுறது தான். என்ன தான் வந்துட்டு கஷ்டப்பட்டு நம்ம சொருகி விட்டாலுமே ஒரு 2 daysல வந்துட்டு அது வெளியில் வந்துடும். அப்புறமா வந்துட்டு மறுபடியும் அதை சொருகிட்டுருக்கணும். இதுதான் எனக்கு இருக்கிறதுலே கொஞ்சம் கடுப்பான வேலையாக இருக்கும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எனக்கு டெடி பேர் ரொம்ப பிடிக்கும். பிஃபோர் மேரேஜும் சரி ஆஃப்டர் மேரேஜும் சரி எப்போதுமே வந்துட்டு என்னோடய பெட்டில் டெடி பேர் இருக்கும். ஸோ ஃபைனலி பெட் கவர் வந்து சேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஒர்க் வந்து கண்டிப்பாக லாண்ட்ரி தான். வீக்லி ட்வைஸ் வந்து மிஷினில் துணி போடுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் வந்துட்டு டெய்லி வேர் ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுறோம் அப்படின்னா 1 time வந்துட்டு பெட்ஷீட், பில்லோ கவர்ஸ் இதெல்லாம் வந்து போட்டுடுவேன். ஸோ மார்னிங் வந்துட்டு இந்த ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வந்துட்டு விளக்கேற்றுவேன். ஆக்சுவலி எல்லாருக்குமே வந்துட்டு கடவுள் நம்பிக்கை நிறையா இருக்கும், பூஜா ரூமில் தான் விளக்கேற்றுவாங்க. பட் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு அப்பா இல்லை, நவீனுக்கு அம்மா இல்லை அப்படின்றதுனால ஐ ட்ரஸ்ட் தெம் அண்ட் ஐ பிலீவ் அவங்க எங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா எப்போதுமே என்னோடய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு என்னோடய ஹபி தான் செய்வாங்க, நவீன் தான் செய்வாங்க. ஸோ என்னோடய டயட்டிஷியனே அவங்க தான். மார்னிங் எப்போதுமே வந்துட்டு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு எனக்கு பண்ணி கொடுக்குவாங்க. உமன் அப்படின்னாலே நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஹெல்த்தியான டயட் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வீக்லி த்ரைஸ் வந்துட்டு இந்த மாதிரி சாலட் எடுத்துக்கோங்க. அண்ட் கூடவே டெய்லியுமே வந்துட்டு மார்னிங் டைமில் எக் எடுத்துக்கோங்க. எக் வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் என்னோடய ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரொட்டீன். அண்ட் இந்த DIMl vlog ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு 2 days பிஃபோர் தான் வந்துட்டு நான் Preethi zodiac மிக்சர் கிரைண்டர் வந்து வாங்கினேன். ஸோ இது ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் வாங்க முடிஞ்சது. ஸோ எஸ், அதை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அண்ட் கூடவே வந்துட்டு நான் இப்போ ஒரு 4-5 days வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்றது நான் உங்கள் கூட ஒரு ஷார்ட் ரிவ்யூவாக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே வந்துட்டு என்னெல்லாம் திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா 5 years வந்து மோட்டர் வாரண்ட்டி அண்ட் 2 years வந்து ப்ராடக்ட் வாரண்ட்டி இருக்குது. அண்ட் இதில் என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ப்ராசஸர் வருது, நிறைய பிளேட் கொடுத்துருக்காங்க வெஜிடபிள் சாப் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்வீட் லைம் இந்த மாதிரி சிட்ரஸ் ஜூஸ்லாம் போடுறதுக்கு வந்துட்டு அந்த சீடை ஃபில்டர் பண்ணுற மாதிரியான இது கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜூஸர் கொடுத்துருக்காங்க. நான் வாங்கின மிக்ஸி வந்து பார்த்திங்கன்னா க்ரே வித் பிளாக் தான். அண்ட் ஒரு பாக்ஸில் வந்துட்டு இதில் லிட், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜார்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சட்னிக்கு இந்த மாதிரி ஜார்லாம் இருக்குது இல்லையா, அது வந்து 3 கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுலேயே வந்துட்டு ப்ளூ கலரும் வருது. ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு 2-3K வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ எனக்கு கலர் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றதுனால நான் க்ரே வித் பிளாக் வந்து வாங்கிட்டேன். அண்ட் இந்த மிக்ஸி ஜார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 blade தான். ஸோ சட்னி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நம்ம 4 blade இருக்க மாதிரி தான் சட்னி அரைப்போம். ஸோ அதில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது. பட் ஸ்டில் நான் வந்துட்டு கிரைண்ட் பண்ணி பார்த்ததில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி தான். நல்லாவே வந்துட்டு கிரைண்ட் ஆச்சு. அண்ட் இந்த பாக்ஸில் ஃபுல்லாகவே வந்துட்டு லிட், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜார் வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. பட் எனக்கு நான் வந்து ஒரு 4-5 days யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் லிட் வருது இல்லையா, அது வந்து எப்படியோ வந்து பிரேக் ஆகிருந்தது. லைக் அது மேலே வெயிட் தெரியாமல் பட்டுச்சா இல்லை கீழே விழுந்ததா எனக்கு தெரியல. பிகாஸ் வந்து பாத்திரம் எல்லாமே வந்துட்டு என்னோடய மெய்ட் அக்கா தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க தெரியாமல் எதனா வெயிட் வச்சுட்டாங்களா அப்படி சொல்லிட்டு தெரியல. அது ஒன்று தான் வந்து ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்தது. மற்றபடி டிரான்ஸ்பரண்ட் லிட் இருக்குது இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு சூப்பர், கீழே போட்டாலும் வந்து உடையாது. அண்ட் இது க்ளோஸ் பண்ணி நம்ம அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நிறைய மிக்சியில் வந்து ஸ்பில் ஆகும், வெளியில் வந்துடும் நம்ம என்ன அரைக்கிறோமோ அதெல்லாம். ஸோ இந்த மிக்சியில் வந்து அந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இல்லை. எது அரைச்சாலும் வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே இருக்குது. அண்ட் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பவுல்லாம் இருக்குது அப்படின்றதுனால நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகுது. ஸோ நம்ம வந்து கையை விட்டுட்டு கூட அரைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எது போட்டாலுமே வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக அண்ட் ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துட்டு நமக்கு கிரைண்ட் பண்ணி கொடுக்குது. அண்ட் ஒரே ஒரு ப்ராப்ளம் இதில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நாய்ஸ் தான். ஸோ நம்ம மிக்ஸி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நாய்ஸ் ஜாஸ்தி இருக்குது, அது மட்டும்தான் இதில் ப்ராப்ளம். மற்றபடிக்கு எல்லாமே சூப்பர். இது வந்துட்டு பார்க்கறதுக்கு நல்லா கிளாஸாக ஸ்டைலாக இருக்குது. அண்ட் டெய்லி வந்து ஒரு வெட் வைப்ஸ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிட்டா போதும், பார்க்கறதுக்கு எப்போதுமே புதுசாகவே இருக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8,800. அண்ட் ஆன்லைன்லலாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. நீங்கள் ஷோரூமில் பெட்டர் போயிட்டு பார்த்து வாங்குறது நல்லது. அண்ட் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறமா டீ குடிக்கிறது எங்களுக்கு ஹேபிட் இருக்குது. ஸோ மார்னிங் எந்திரிச்சது எம்டி ஸ்டமக்கில் வந்து டீ குடிக்க மாட்டோம். பட் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மட்டும் ஒரே ஒரு டைம் ஒரு 1/2 cup மட்டும் டீ எடுத்துப்போம். ஸோ ரொம்ப ஒரு லேசியாக இல்லாமல் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அந்த டே வந்து நமக்கு போகிறதுக்கு. ஸோ அதனால் அண்ட் என்னோடய ஹபி வந்து நைட் ஷிஃப்ட் அப்படின்றதுனால கண்டிப்பாக அவங்களும் சேர்ந்து குடிக்குவாங்க. ஸோ நான், என் ஹபி, அப்புறம் மெய்ட் அக்கா 3 பேரும் வந்துட்டு எப்போதுமே வந்து ஒரு 12:30 அந்த மாதிரி டைமில் வந்துட்டு டீ எடுத்துப்போம். அண்ட் டீ குடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு வாஷ் பண்ண க்ளோத்ஸ்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணுறதுக்கு போட்டுருவேன். இது வந்து எவ்ரிடே ரொட்டீன் தான். ஒன் டே வந்து நான் துணி ட்ரை பண்ணுறதுக்கு போடுறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து எடுத்து மடித்து வைப்பேன். அதுக்கப்புறம் 1 or 2 days வந்துட்டு அகெயின் துணி வாஷ் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ண போகணும். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். அண்ட் வீக்லி ஒன்ஸ் மேட் கூட வந்துட்டு வாஷ் பண்ணி போடணும். ஸோ லாண்ட்ரி ஒர்க் மட்டும் வந்துட்டு டெய்லி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். வீக்லி வந்து ஒரு 6 days வந்து லாண்ட்ரி ஒர்க் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த ஒர்க் முடிச்சதுக்கப்புறமா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா நோம்பு கஞ்சி தான். ரம்ஜான் டைமில் வந்து நோம்பு கஞ்சி ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். மேரேஜ் பிஃபோரே வந்து என் அண்ணாங்கள்லாம் மஸ்ஜித்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து டேஸ்ட் பண்ணதில்லை. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் வந்து நான் யூடியூப் பார்த்து தான் இது கற்றுக்கிட்டேன். ஸோ இதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா ரா ரைஸ் அண்ட் மூங் தால் வந்து சோக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 250 grams வந்து மட்டன் கொத்துக்கறி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மட்டன் போன்லெஸ்ஸாக இருக்கிறதா பார்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், அப்புறம் பிரிஞ்சி இலை, கிராம்பு, சோம்பு, சீரகம் அண்ட் வந்து கேஷ்யூ நட் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் ஆனியன். அதுக்கப்புறம் நான் வந்து
சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4-5 எடுத்திருக்கேன். அதுவும் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு பெரிய ஆனியனே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் டொமேட்டோ 1, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன்ஸ், அண்ட் சில்லிஸ் வந்துட்டு 4 to 5 எடுத்துக்கோங்க. அண்ட் 1 handful ஆஃப் மின்ட் அண்ட் கொரியண்டர் லீவ்ஸ், அது புதினா கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இதெல்லாமே வந்து நம்ம பிரியாணிக்கு போடுற மாதிரி தான் இருக்கும், மசாலாஸ் மட்டும் இல்லாத மாதிரி நம்ம வந்து இதை பண்ண போகிறோம். அண்ட் இது வந்து நீங்கள் குக்கரில் தான் பண்ணணும். குக்கரில் வந்து 2 ஸ்பூன் ஆயில் அண்ட் 2 ஸ்பூன் வந்துட்டு நெய் விட்டுக்கோங்க. அண்ட் அது ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டை போட்டுக்கலாம். அண்ட் பே லீஃப் நம்ம வதக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம், இந்த தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சீரகம், சோம்பு, கேஷ்யூ, அதுக்கப்புறம் வந்து க்ளோவ்ஸ், இதெல்லாமே வந்து போட்டு ஒரு 30 seconds மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் கூட கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வந்து சாட்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு ஒரு 2-3 minutes வந்து நம்ம வதக்கினா போதும். ஸோ ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு க்ரீன் சில்லிஸ் இதெல்லாமே நான் போட்டு வதக்கிட்டேன். நான் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டாக போடல, அதுவும் வந்து ரொம்ப பொடியாக சாப் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் வாயில் வரும்போதும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட், அதுக்காக. அண்ட் அதுக்கப்புறமா மட்டன் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு 2-3 minutes வந்துட்டு நல்லா வதக்கலாம். அண்ட் கூடவே கொஞ்சம் சால்ட் போட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக குக் ஆகும், அதுக்காக. ஸோ சால்ட் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு 5 minutes வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் புதினா கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து ஒரு 1 minute வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. புதினா கொத்தமல்லி வந்துட்டு அந்த இலை வந்து குக் ஆகும் இல்லையா, லைக் கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி கொட்டிக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 minutes சோக் பண்ணி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ பச்சரிசி, மூங் தால், அதாவது சிறுபருப்பு, ஸோ இது ரெண்டும் வந்து 1 cup எடுத்து நான் சோக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 cup அளவு வந்து வாட்டர் விட்டுக்கலாம். இது நல்லா குழஞ்சி வர மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாட்டர் விட்டுக்கோங்க. உங்களோட குக்கரில் வந்து வெளியில் வராது அப்படின்னா, தண்ணிலாம் வெளியில் வராது அப்படின்னா நீங்கள் ஒரு 4 cup கூட விட்டுக்கலாம். என்னோடய குக்கரில் வந்து கொஞ்சம் வெளியில் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து 3 cup மட்டும் வந்து வாட்டர் விட்டுக்கிறேன். அண்ட் 3 whistle வந்து போட்டாலே போதும். மட்டன், அரிசி, அப்புறம் மூங் தால் எல்லாமே வந்து நல்லா குக் ஆகி வரணும். ஸோ ஒரு 3 whistle மட்டும் விட்டுட்டு நான் எடுத்துடுறேன். ஸோ இது எல்லாமே நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ நல்லா குழஞ்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த ஜல்லிக்கரண்டிலே வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கஞ்சி மாதிரி இருக்கணும் குடிக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து கஞ்சி மாதிரி இல்லை, சாப்பாடு குழஞ்ச மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது கூட வந்துட்டு இந்த கஞ்சிக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால் தான். தேங்காய் பால் வந்துட்டு 1 cup வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் அது கூட இன்னும் ஒரு 1 cup வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா சால்ட் வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பத்தல அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது நல்லா வந்து ஒரு 2-3 minutes வந்து நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் விசில் போடும்போது தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைங்க, கம்மி மட்டும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த அரிசி, சிறுபருப்பு எல்லாமே வந்து நல்லா குழஞ்சி வரணும், அப்போ தான் அது வந்து கஞ்சி மாதிரி இருக்கும். எனக்கு நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சாப்பிட வேண்டியது தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோம்பு எடுக்கிறாங்க இல்லையா ரம்ஜான் டைமில், அந்த டைமில் தான் குடிக்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம எப்போ வேணால் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. அந்த மட்டனோட ஃப்ளேவரும் இதில் இருக்கும் அண்ட் ரொம்ப வந்துட்டு டெலிஷியஸாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நம்ம வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறோன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக அண்ட் ஃபில்லிங்காக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா ஒரு 1/2 hour குட்டி நாப் எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நானுமே வந்து எனக்கு இருக்க ஒர்க், எடிட்டிங், ஷூட்டிங் இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிடுவேன். அண்ட் இன்பிட்வீனில் வந்துட்டு என்னோடய பெட்ஸ் கூட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பெட்ஸ் அப்படின்றது வந்து பஜ்ஜீஸ் தவிர எங்கள் கிட்ட நாங்களாக வாங்கி வளர்க்குறது யாருமே கிடையாது. எல்லாருமே வந்து ஸ்ட்ரே பெட் தான், கேட்ஸ், டாக்ஸ் இந்த மாதிரி தான். ஸோ ஹியூமன்ஸ் தவிர வந்துட்டு இவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே ஒரு ஹாப்பியான விஷயம். நம்ம கொஞ்சம் லவ் கொடுத்தா போதும், இவங்க ரொம்பவே அதிகமான லவ் அண்ட் ட்ரஸ்ட் நம்ம மேலே வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து பெட்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்பவே ஃபீல் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் என்னோடய ஆக்சுவல் டே. இப்படி தான் நான் என்னோடய டேவை ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு என்னோடய DIMl லைஃப் vlog பிடிச்சிருக்கா அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். டாடா, பாய், டேக் கேர், பாய்.